கிட்டத்தட்ட வந்து புட்கட்ல இருந்து ஜேம்ஸ் பாண்ட் ஐலாண்ட் 28 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குங்க. வந்தாச்சு. இங்க வந்து அங்கே சேஃப்டி ட்ரெஸ் எல்லாம் நம்ம போட்ல ஏறதுனால சேஃப்டி ட்ரெஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வரவங்க போறவங்க எல்லாருமே வந்து நம்ம அதை வியர் பண்ணிக்கணும். இதுதான் நாங்கள் போற என்ட்ரன்ஸ். இங்கே தான் நம்மளோட போட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த என்ட்ரன்ஸ்க்கு நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கைடு வந்து கொடுத்துட்ருக்காரு. இவர் தான் என்னோட கைடு. போட்டில் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், எங்கே லஞ்ச் சாப்பிட போகிறோம், என்னென்ன பிளேசஸ்லாம் சுற்றி பார்க்க போகிறோம், நமக்கு சேஃப்டி மெஷர்லாம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. வைரன் டாக்கீஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.